ஹேண்ட் டெவலப்பர் ஒரு ஆம்பிளிஃபையர் ஒர்க் ஆகாத எப்படி அதை ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிளிஃபையரில் மல்டிபிள் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. வால்யூம் கண்ட்ரோலர் ஒர்க் ஆகலை, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் கேபிளோட ஆடியோ ஆம்பிளிஃபையர் ஒர்க் ஆகலை, அப்புறம் டிரான்ஸ்ஃபார்மர் ஒர்க் ஆகலை. அது எல்லாத்தையுமே நம்ம ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு இது எப்படி ஃபுல்லாக ஒரு ஒர்க்கிங் மாடலாக மாற்றுறோம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ஒர்க் ஆகிற ஒரு வால்யூம் கண்ட்ரோலர் எடுத்து இதில் ரீப்ளேஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் ஆம்பிளிஃபையரை யூஸ் பண்ணும்போது அந்த ஒயரை ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. ஒயரிங் சால்விங் கனெக்ஷன் எல்லாமே. ஏன்னா அது ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா லைட்டாக இது பண்ணாவே டிஸ்கனெக்ட் ஆகிரும். அப்போ எங்கே நம்மளுக்கு சால்விங் பண்ணுறதுன்னு தெரியாதுக்காக வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகாத ஒரு வால்யூம் கண்ட்ரோல், அதை நான் ரீப்ளேஸ் பண்ணிவிட்டேன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஆக்ஸ் கேபிள்லேருந்து இந்த மாதிரி வீடியோ ஆடியோ கேபிளில் வர இன்புட்டை எப்படி மெர்ஜ் பண்ணி நம்ம ஆம்பிளிஃபை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் இந்த போர்டில் இருக்கிற ஒரு ஆக்ஸ் கேபிள், அதாவது ஒரு ஆக்ஸ் கேபிளை இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட அவுட்புட் பார்த்திங்கன்னா நம்ம ஹெட்ஃபோன் ஜாக்கில் இருக்கிற அவுட்புட் தான். கீழே இருக்கிறது பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட்டு கிரவுண்டு மைக்கு, அதுதான் நம்ம